பிறந்த கன்றுக்குட்டிகளுக்கு சீம்பால் சரியான அளவு சரியான சமயத்தில் கொடுக்கறதுனால கிடைக்கிற பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து நோய் எதிர்ப்பு சக்தி. அது இல்லாமல் சீம்பால்ல இருந்து கிடைக்கிற நோய் எதிர்ப்பு சக்தி எதில் அதிகமாக இருக்கோ அந்த கன்றுகள் வந்து வேகமாக வளர்றதா சொல்லியிருக்காங்க. அடுத்தது ஒவ்வொரு கிலோ தீவனத்துல இருந்தும் அது அதிகமான கெயின் கிடைக்கும், அதாவது எஃபிஷியன்சி ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ரிசர்ச்சில் சொல்லியிருக்காங்க. மூன்றாவதா பார்த்தீங்கன்னா நோய் வர்றது, அதாவது டைரியா வர்றது குறைஞ்சிருக்கிறது, பிளஸ் இந்த முட்டிங்காலில் பிரச்சனை வரும், அந்த பிரச்சனைகளும் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது எல்லாத்தையும் விட இம்பார்ட்டன்ட் வந்து காஃப் வந்து மார்டாலிட்டி, அதாவது அதனுடைய டெத் ஆகாம நிறுத்துறது. சீம்பால் சரியான அளவு சரியான சமயத்தில் போயிருக்கிற கன்றுக்குட்டிகளோட மார்டாலிட்டி அளவு வந்து குறைவா இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால 10% ஒரு மணி நேரத்தில் அதை வந்து எப்படியாவது ஃபோர்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப கிரிட்டிக்கல். ஏன்னா கஷ்டப்பட்டு சரியான சினை ஊசியை செலக்ட் பண்ணி ஒரு ஃபீமேல் கன்றுக்குட்டியா கிடாரி கன்றுக்குட்டியா உற்பத்தி பண்ணி அதுக்கப்புறம் சரியா வளர விடாம பண்ணிட்டோம்னா அது வந்து தப்பு நம்ம மேல தான். ஸோ அதை வந்து சரியா பார்த்துக்குங்க. தேங்க்யூ.